காரமடை ரோட்டரி சங்க புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்பு. கோவை மாவட்டம் காரமடையில் SVGV பள்ளி வளாகத்தில் ரோட்டரி சங்க புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காரமடை ரோட்டரி சங்க தலைவராக மகேஷ், செயலாளராக சௌமியா சதீஷ், பொருளாளராக தினகரன் உள்ளிட்ட புதிய நிர்வாகிகள் ஆளுநர் இளங்குமரன், மாவட்ட செயலாளர் வரதராஜன், மண்டல ஒருங்கிணைப்பாளர் பூபதி, துணை ஆளுநர் ஆனந்த் ஜோதி முன்னிலையில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டனர். முன்னாள் தலைவர் ஞானசேகரன், பட்டய தலைவர் சிவ சதீஷ்குமார், முன்னாள் செயலாளர் விஜயபிரபு, நிர்வாகிகள் கங்கா, பழனிசாமி உள்ளிட்டோர் தங்களது பொறுப்புகளை புதிய நிர்வாகிகளிடம் ஒப்படைத்தனர். இப்பொழுது முன்னாள் செயலாளர் விஜயபிரபு கடந்த ஆண்டில் சுமார் 1.50 கோடி மதிப்பீட்டில் மியாவாக்கி முறையில் மரம் நடுதல், காரமடை அரசு மேல்நிலைப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் செயல்பட்டு வருகின்ற பள்ளிகளில் வளர்ச்சி திட்ட பணிகள், விளையாட்டு மைதானங்கள் அமைத்தல், ஆதரவற்றவர்களுக்கு நிதியுதவி, விளையாட்டு வீரர்களுக்கு நிதியுதவி உள்ளிட்ட பல்வேறு பணிகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மேட்டுப்பாளையம், சிறுமுகை, அன்னூர் பகுதி ரோட்டரி சங்க நிர்வாகிகள் தங்களது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர்.